வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். டீ காஃபியெல்லாம் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? எங்கள் ஊரில் பாருங்கள், மழை பெஞ்சுன்னு தான் இருக்குது. சென்னையில் மழை பெஞ்சுன்னு தான் இருக்குது. நல்லா இருக்கீங்களா? ரைட்டு. அதாவது திங்க ஃப்ரெஷ்ஷாக பண்ணால் மழை பெஞ்சு சொதன்னு ஆகிடுச்சு. சரி, ஓகே. நீங்கள் என்ன பண்ணலான்னு தெரில. நம்ம செம்மு கடைக்கு போகலாம். லைட்டாக தூரல் தான் இருக்குது. இதுதான் ரோடு பாருங்க. எல்லாம் தண்ணி எல்லாம் பார்த்துனே போகிறாங்க வீடியோ எடுக்கிறது. சலீம் கடைக்கு வந்தாச்சு. சரிங்களா கடை? சரி, போய் பார்க்கலாம். தக்காளி வீட்டில் இல்லை. தக்காளி பச்சை மிளகாலாம் வாங்கி வந்தாச்சு. என்ன பண்ணுறதுன்னு யோசனை இல்லை. கிட்ட போகலான்னு தெரியும். போய் பார்க்கலாம். பையன் இந்த கோழியை வேணான்ட்டான், இந்த லகானை வேணான்ட்டான். சரி, நாட்டுக்கோழி வேணான்னு பார்க்கலாம். டிஃப்ரெண்ட்டாக ஒரு நாட்டுக்கோழி பண்ணலான்ட்டு. அப்பாடி. வணக்கம் தம்பி, நல்லா இருக்கியா? வணக்கம், நல்லா இருக்கியாப்பா? எங்கள் ஓனருங்க. வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா? கோழி இருக்கா தம்பி? எவ்வளோ கிலோ? 300 1 கிலோ. சரி, ஓகே. இந்த கோழியெல்லாம் சாப்பிட்டு என் பையனுக்கு வெறுப்பாயிடுச்சு போல இருக்கு. நைட்டு வருவான். நாட்டுக்கோழி. வணக்கம். நாட்டுக்கோழி இங்கே இருக்கா? ஓப்பன். பையா, ஒரு கோழி விடுங்க. சொன்னீங்க எவ்வளோ இருக்கு? 900. போட்டுப்பா. 900 இருக்கு. சரி, ஓகே. இது கட் பண்ணுறதுலாம் காமிக்கக்கூடாது. காமிச்சா கஷ்டமாக இருக்கும். சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டா சார். உங்கள் ஃப்ரெண்டு இவர் இங்கே வந்து தனியாக கவனிப்பார். நம்ம ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சென்னை எத்தனை வருஷம்? சென்னைக்கு ஒரு 14 வருஷம் ஆச்சு. 14 வருஷமாக சென்னை இருக்காரு. கிரேட், சூப்பர். இந்த கடையில் தான். இந்த கடை தான். தெரியுச்சா? எவ்வளோ மெலிசாக இருக்குது பாருங்கள். இதே நம்ம லகானம் தான் நல்லா போதன்னு இருக்கும்ல. 900 இருந்துச்சு. இப்போ வெயிட் போட்டால் எவ்வளோ இருக்கும்? போட்டு பார்க்கலாம். 900 இருந்துச்சு இல்லை, இப்போ எவ்வளோ இருக்கும் பார்க்கலாம். ஓ, 1/2 கிலோ தான் வருதா? சரி, ஓகே. ஆட்டுக்கால் 2 தருவீங்களா 4 தருவீங்களா? எவ்வளோ? 4 எவ்வளோ? 300. சைஸுக்கு ஏற்ற மாதிரி. சைஸ் ஏற்ற மாதிரி தானே? எவ்வளோ தம்பி தரணும்? 270. இந்தப்பா. தேங்க்யூ. வரம்பா. வரேன் சார். பார்த்தீங்கல்ல, கோழி எடை போடுறப்போ 900 வந்துச்சு. 900 கிராம் க்ளீன் பண்ணி எடுத்தால் 500 கிராம் 270 ரூபா. என்ன சொல்கிறது, அதை சாப்பிட்டு சரி கொஞ்சம் மாதத்துக்கு இதை சாப்பிட்லான்றது சாப்பிட்றோம். இது என்ன பண்ணலான்னா நாட்டுக்கோழி குழம்பு வச்சு பார்க்கலாமா? சிம்பிளாக எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். வாங்க போகலாம். ஒய்ஃப் இன்னி ஒர்க் ஃப்ரம் ஹோம், வீட்டில் தான் இருப்பாங்க. அவங்க சாட்டர்டே சண்டேலே பயங்கரமாக வேலை செய்வாங்க. இன்றைக்கி மண்டே வேறு, லேப்டாப்பில் தலை விட்டுருப்பாங்க. போய் பார்க்கலாம் வாங்க. இன்னும் போய் செய்யணும். செய்கிறது கஷ்டம், சாப்பிட்றது ஈஸி. இருக்காங்களா மாய்? என்ன பண்ணுற? நான் தேய்க்க மாட்டேன், நீயே தேய்ச்சின்னு கிடக்குறேன். நீ வேலை இருப்ப நினச்சேன். லேப்டாப்பில் தலை விட்டுருப்ப நினச்சேன். தக்கால் தரேன். அடிக்கடி என்னாலும் முடிச்சுவாங்க. உடம்பு குறைக்கணும் கண்டிப்பாக. ஐடியர் ஓட்டாங்களே. ஓ, ஷால் போடலையா? சரி மாய், நாட்டுக்கு நடந்துருக்கேன். ஆமாம், சிக்கன் நைட்டு வருவோம்ல, சாப்பிட ஒன்று. ஓகே, வீட்டுக்கு வந்தாச்சு. பாவம், அவங்க எல்லாம் பாத்திரம் கழுவிட்டு இருக்காங்க.
மேக்ஸிமம் அவங்க பண்ண வேணான்றோம் நான். ஏன்னா அவங்க அதுலேயே ஒர்க் பண்ண இதுலேயே ஒர்க் பண்ண கஷ்டம். ஓகே, நம்மளும் கோழி பிடிச்சிருக்கு லைட்டாக. அது வந்து நாட்டுக்கோழி. நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, 900 கிராம் கிட்டத்தட்ட 1 கிலோ இருந்த கோழி க்ளீன் பண்ண அப்புறம் 6 கிலோ கரெக்டாக 20 கிராம் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக அந்த நாட்டுக்கோழி வந்து கொஞ்சம் கவுச்சி ஸ்மெல் வரும். ஸோ இது நல்லா கலரப்போ மஞ்சத்தூள் போட்டு கழுவிட்டு அப்புறம் மறுபடியும் நாட்டி கழுவிட்டு ஸ்மெல் வராது. முதல்ல கழுவிடலாம் வாங்க. அதாவது எவ்வளோ ஈஸியாக முடியுமோ அவ்வளோ ஈஸியாக பண்ணணும் ஒரு குழம்பு. பண்ணலாமா? வெல்கம் டு சுரேஷ் பாபு சமையல். எங்கள் ஒய்ஃப் அங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. முதல்ல முன்னாடி கழுவிக்கலாம். 3 நாள் கழுவிட்டேன். இப்போ ஃபைனலாக மஞ்சத்தூள் போட்டுடலாம். மஞ்சத்தூள் போட்டு நல்லா பரட்டிட்டு இன்னொரு கழுவிக்கலாம். ஓகேவா? நல்லா பரட்டிட்டு ஒரு கழுவிக்கலாம். ஸோ அது மாதிரி பண்ணுறப்போ அந்த கவுச்சி ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். ஓகே, இப்போ வந்து சிக்கன் நல்லா கழுவி எடுத்துட்டேன். மஞ்சத்தூள்லாம் போட்டு கலக்கி ஊற்றிட்டேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி தெரியுதுங்களா? ரைட், அதை எடுத்து வச்சுக்கலாம். 2 வெங்காயம், 2 தக்காளி. ஓகே, இது சோம்பு, மிளகு, சீரகம், இஞ்சி பூண்டு விழுது, சிக்கன் மசாலா, 2 பச்சை மிளகா, தேவையான உப்பு, 2 ஸ்பூன் மஞ்சாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள். இவ்வளோ தாங்க. இது மட்டும் ஞாபகம் வச்சுங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுங்க. ஈஸியாக பண்ணலாம். போகலாமா? வாங்க. இப்போ வந்து 1 ஸ்பூன் மிளகு, 1/2 ஸ்பூன் சீரகம், 1/2 ஸ்பூன் சோம்பு, இது மொத்தமாக போட்டுக்கலாம் ஒரு மிக்சியில். இதோட அந்த இஞ்சி பூண்டு விழுது இருக்கு இல்லையா, இந்த இஞ்சி பூண்டு விழுது இதில் போட்டுக்கலாம். நான் வந்து இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சிருவேன் ஃப்ரிட்ஜில். தேவைப்பட யூஸ் பண்ணிக்குவேன். இதில் வந்து அதை நல்லா அரைச்சிக்கலாம். க்ளீனாக அரைச்சிட்டு எனக்கு வெங்காயம் தக்காளி ஹெல்ப் பண்ணுறாங்க. வெல்கம் டு பவானி சமையல். ஓகேவா? சொல்லிட்டேன். எனக்கு இந்த வெங்காயம் வந்து பொடிசாக கட் பண்ண தெரியாது. ஏதோ ஒன்று கட் பண்ணேன். ஸோ இருக்கிறதால நான் கட் பண்ணிக்கிறேன். ஸோ நம்ம இதை அரைச்சிக்கலாம். ஆக்சுவலாக 2 வெங்காயம் 2 தக்காளி 2 வெங்காயம் கட் பண்ண சொன்னால் 2 வெங்காயத்தை கட் பண்ணி பார்த்தா 1 வெங்காயம் தான் இருக்கும். இந்த மேலே கீழே கட் பண்ணி தூக்கி போட்டுருவேன். பட் இங்கே பாருங்கள் 2 வெங்காயம் எப்படி கட் பண்ணிக்கிறாங்கன்ட்டு. ஸோ எனக்கு அவங்க தான் வித்தியாசம். நிறைய வேஸ்ட் பண்ணுவேன் நான். உண்மைதான், நான் நிறைய வேஸ்ட் பண்ணுவேன். அவங்க வந்து இந்த மேலே கீழே கொஞ்சம் எடுப்பாங்க, நிறைய எடுத்துருவேன் நான். சரி, நீ வேலையை பாருமா. என்ன ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். இந்த வேலையை போய் பாரு, நான் பார்த்துக்கிறேன். ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பேசிட்டா உளுந்துரும் பாரு. நீங்கள் பேச மாட்டேன், நான் பேசினே இருப்பேன் எங்கள் வீட்டில். நீ வேலையை பாருமா, போ, நான் பார்த்துக்கிறேன். எண்ணெய் ஊற்றிருக்கேன், 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நான் வந்து மசாலா, பட்டை, கட்டை, ஏலக்காய் எதுவும் நான் போட மாட்டேன். 2 பிரிஞ்சி இலை அவ்வளோ. அதை போட்டு நம்ம 2 வெங்காயம் 2 பச்சை மிளகாய் இருக்கு இல்லையா, இது நல்லா வதங்கட்டும். ஸோ நல்லா வதங்கிறதுக்கு நம்ம உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ போடுற உப்பு ஞாபகம் வச்சுங்க. உப்பு டேஸ்ட் பார்த்து லாஸ்ட்டில் போடுறதா நம்ம யோசனை பண்ணிடுவோம். ஓகே, ஸோ உப்பு போடுறதால கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடும். அதுலேயே இந்த கருவேப்பிலை போட்டுங்க. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ என்ன பண்ணலாம், தக்காளி, கருவேப்பிலை கொத்தமல்லி இதில் இருக்கா, பிடிச்சி தான் போடணும். ரைட், ஓகே, தக்காளி போட்டாச்சு. இது நல்லா வதங்கட்டும். என்னது, இது ஒன்று தான் ஒருபடியாக இருக்கான். இப்போ பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருங்க மிளகு, சீரகம், சோம்பு, இஞ்சி பூண்டு விழுது இதை போட்டுக்கலாம். போட்டு இவங்க தண்ணி ஊற்றி கூட ஊற்றிக்கலாம். நல்லா தட்டிக்கலாம். ஒரே நிமிஷம் நல்லா தட்டிக்கலாம். திக்னஸ் ஆகும். இது போட்டவுடனே குபில்லுன்னு வாசனை வரும். அருமையான கும்முன்னு வாசனை வரும். ஓகே, எங்கள் சமையல் ரூமை பாருங்கள் எவ்வளோ நாஸ்தியாக இருக்குன்ட்டு. நிறைய பேர் காமிக்க மாட்டாங்க, நான் காமிச்சிடுது. நம்ம வீடு உங்கள் வீடு என்னோடய வீடு ஒரே மாதிரி தானே இருக்கும் நம்ம வீடும். ஸோ இது நம்ம அரைச்சி ஊற்றுனது வந்து நல்லா கொதிக்குது. இப்போ என்ன பண்ணலாம், மஞ்சத்தூள் இருக்கு இல்லையா, ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் அதை போட்டு வச்சுக்கலாம். ஏன் போடுறோன்னா இப்போ வந்து சிக்கன் போட அந்த நல்லா அதில் வந்து டீப்பாக ஃப்ரை ஆகும். கவுச்சி ஸ்மெல் மாதிரி வந்து இந்த சிக்கன் இருக்கு இல்லையா, கழுவி வச்ச சிக்கனை மொத்தம் போடுவோம்.
இப்போது இதில் ஒரு 2 நிமிஷம் நல்லா அந்த மிளகு சீரகம் சோம்பு இதில் பிடிக்கிற மாதிரி நல்லா கொஞ்சம் ஒரு நிமிஷம் இருக்கட்டுமே அப்படியே. ஓகே, ஸோ நம்ம உப்பெல்லாம் போட்டாச்சு. ஓகே, எப்படி இருக்கும் அந்த ஒன்றும் இப்போ பாருங்கள் 1 நிமிஷம் ஆகிடுச்சு. ஆக்சுவலாக பிராய்லர் கோழினா நல்லா பொதுன்னு இருக்கும். இங்கே பாருங்கள், இது காக்கா கறி மாதிரி இருக்குது. ஸோ சதை கம்மியாக இருக்குது, எலும்பு நிறைய இருக்குது. இது நாட்டுக்கோழி. ஆனால் பிராய்லர் தான் பொதன்னு இருக்கும். ஆனால் பார்க்கறது செம்மையாக இருக்கும். நான் உண்மையாக சொல்கிறேன்னே, எனக்கு பிராய்லர் தான் பிடிக்கும். சரி, நாட்டுக்கோழி பையன் செய்ய சொன்னதாலும் செய்கிறேன். ஆனால் இதுதான் ஆக்சுவலாக உடம்புக்கு நல்லது. இந்த கோல்டு ஜலதோஷம்லாம் ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், நல்லா வந்து பிடிச்சிச்சு. கொஞ்சம் ட்ரை ஆன மாதிரி இருக்குது. இப்போ நம்ம என்னென்ன சேர்க்கணும்னா ப்ளைன் மிளகாத்தூள். அந்த காஷ்மீரின்னு வாங்க, அது இல்லை என்கிட்ட. ஸோ நான் ப்ளைன் மிளகாத்தூள் கொஞ்சம் தான் போடுறேன். ஒரு 1/2 ஸ்பூன் போட்டிருக்கேன். நம்ம வீட்டு குழம்புத்தூள் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். சிக்கன் மசாலா இருக்கு இல்லையா, அது ஒரு 1/2 ஸ்பூன். அவ்வளோ. ஏற்கனவே உப்பு போட்டாச்சு இல்லையா, ஸோ நல்லா கலந்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் கோல்டாக தான் இருக்குது. அது ஒரு சார்னா நாட்டுக்கோழி. ஓகே ஓகே, இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா ட்ரை ஆகிடுச்சுங்களா. ஆக்சுவலாக பிராய்லர் கோழினா உடனே வெந்துடும் 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில். இது வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும். ஸோ நம்ம இதுக்கு வந்து 1 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன் நான். ஓகே, 1 கிளாஸ் போதும். நீங்கள் கொஞ்சம் குழம்பு ஜாஸ்தி வேணுன்னா ஒரு 2 கிளாஸ் ஊற்றிங்க. ஓகேவா? ஸோ 1 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். உப்பெல்லாம் கரெக்டாக செக் பண்ணிங்க. ஒரு 3 விசில் இல்லாட்டி 4 விசில் வைக்கலாம். 3 விசில் போதும்னு நினைக்கிறேன். சரி, இப்போ மூடிடலாம். மூடி இருக்கா நம்ம மாய் குக்கர் மூடி எங்க? குக்கர் மூடி இங்கே. தோருக்கு கவனிக்கல. இங்கே இருக்கு, நான் அங்கே வச்சுட்டேன். ரைட், ஓகே. இருக்கு நீ வேலை பாரு. இப்போ அவங்களையும் டிஸ்டர்ப் பண்ணணும். ஸோ இப்போ வந்து மூடி இங்கே வச்சு அங்கே எடுத்து முடிச்சுட்டுருக்குறாங்க. விஷயம் அங்கே காணும். ஒன்று வந்து மூடி போடுவோம். ஸோ இங்கே பாருங்கள், மிளகாத்தூள்லாம் ஊற்றிட்டு. ஓகே, இப்போ நான் மூடி வச்சுட்டேன். கரெக்டாக ஒரு 3 விசில் வெயிட் பண்ணலாம். ஓகே, விசில் போயிடுச்சான்னு பார்க்கலாம். போயிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா சிக்கன்லாம் வெந்துட்டுருக்கு, நல்லா வந்துட்டுருக்கு. நல்லா இருக்குங்களா? இது வேறு ஒரு பக்கம் கருப்பாக தெரியுது. இருங்க, வச்சுட்டு வரேன். இது இப்போ நாட்டுக்கு நல்லா வந்துட்டுருக்கு. இது போதும். இப்படியே கூட நம்ம போட்டு சாப்பிட்லாம். பட்டு ஒரு 2 பத்து தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ தேங்காய் வந்து 1/2 மூடி ஒரு தேங்காய்லாம் போட்டால் அது குருமா ஆகிடும். ஸோ இங்கே பாருங்கள், 2 பத்து. இது வந்து 5 ரூபா அந்த தேங்காய். இதை வந்து குட்டி குட்டியாக நறுக்கி மிக்ஸியில் நல்லா அரைச்சி அதில் ஊற்றிட்டா ஒரு ரிச்னஸ் கிடைக்கும். இது கூட சூப்பராக இருக்கும். பட் இந்த தேங்காய் பத்தை போட்டு அரைச்சி சாப்பிட்டா ரிச்னஸ் கிடைக்கும். அரைச்சி வந்த 1 நிமிஷம் இருங்க. மிக்ஸி எங்கே வச்சுட்டேன். ரைட், ஓகே. ஜார் இருக்குது, அரைச்சிடலாமா? குட்டி குட்டியாக கட் பண்ணணும். 1 நிமிஷம் இருங்க. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். அரைச்சி எடுத்துட்டேன் நான். ஸோ இதை வந்து இது வந்து ஒரு கொதி அடுப்பில் வச்சு, ஆக்சுவலாக ரொம்ப கொதி விட்றாதீங்க. நல்லா கலந்து விட்டு ஸோ ஒரு கொதியில் ஆஃப் பண்ணிடலாம். ஒரே நிமிஷம் சூடாகும். இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். மூடி வச்சிடறேன் கொஞ்ச நேரம். இப்போ மூடி மட்டும் தான் வைக்கிறேன். நல்லா சூடாக இருக்கிறதுக்கோசரம் இது மாதிரி வச்சுருக்கேன். ஸோ ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் ஆகிடுச்சு. ஓகே, இப்போது பார்க்கலாம் எப்படி இருக்கு. தேங்காய் வச்சு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஓகே, இப்படி இருக்கு. ஸோ லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. பார்க்க நல்லா இருக்குங்களா? இந்த மாதிரி சமயத்தில் நாம் சீன் போடணும். என்ன சீன்னா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி. இதை போட்டால் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது? நல்லா இருக்குங்களா?
அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இது இருந்துச்சுன்னா ஒரு கடாய் சோறு காலி பண்ணலாம். இப்போ நம்ம இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அவ்வளோதான். இந்த பேன் வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம், கொஞ்சம் சோறு போட்டு சாப்பிடலாம். ஓகேங்களா? எப்படின்னு பாருங்கள். ஒரு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இப்போ பாருங்கள் குழம்பு எப்படி இருக்குன்ட்டு. எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்து நல்லா தேங்காய்லாம் ஊற்றி, தேங்காய் ஊற்றினா ஒரு ரிச்னஸ் கிடைக்கும். ஸோ எங்கள் ஒய்ஃப் கொஞ்சம் கொடுத்து பார்க்கலாமா டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு கொஞ்சம் கலந்து காமிக்கிறேன். ஸோ நாட்டுக்கோழி குழம்பு ரெடி. செம்ம டேஸ்ட், நல்லா வந்துட்டுருக்கும். விசில் குக்கர் இல்லையா? ஸோ ஒன்று எடுத்துகிட்டு தரலாம். ஆனால் வெறும் எலும்பாக தான் இருக்க மாதிரி தோணுது எனக்கு. பார்க்கலாம். ஸோ ஒன்று ஒரு பீஸ் எடுத்து காமிக்கலாம். அவங்க டேஸ்ட்டு பண்ணிட்டு நல்லா இருக்குனாங்கன்னா ஓகே. ஈஸியான ஒரு நாட்டுக்கோழி குழம்பு ரெடி. ஒர்க் பண்ணுறாங்களா இல்லாட்டி பேசிட்டு இருக்காங்களா ஃபோனில் தெரியல. பார்க்கலாம் வாங்க. எடுத்து வச்சுருக்க பீஸ் அவங்களுக்கு. மாய் நான் வேலையாக இருக்கியா? வாசனை வருதா? செம்மையா தூக்குது, பசி வேற பயங்கரமா இருக்கு. ரெடி சாப்பிடலாம். ஏன்னா ஒரு பீஸ் டேஸ்ட் பண்ணி நல்லா இருக்கான்னு சொல்லு. ஆக்சுவலாக கஷ்டப்பட்டதுக்கு நல்லா இருக்குன்னு சொன்னால் நல்லாயிருக்கும். அது பாரு கொண்டாந்து பார்க்கலாம். தலை உள்ள விட்டுருந்தாங்க. நல்லா இருக்கா? செம்மையா இருக்கு. ஸோ நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக தான் செஞ்சேன். ஓகே, செம்மையா வந்துருக்கு. இந்தாங்க. அங்கே கொடுக்கல. ஃபஸ்ட்டு நினச்சேன் குடிக்கலன்னு பார்த்தேன். எப்பவும் ருசியாக பார்த்தோன்னு ஃபஸ்ட் நம்ம தான் சாப்பிடுவோம். சாப்பிட்டு பாருங்கள். ரைட், ஓகே, தேங்க்யூ. தேங்க்யூ. சாப்பிட்டணும். ஓகேவா? இந்தாங்க நீங்க சாப்பிடுங்க. கொடுக்குங்க. உப்பெல்லாம் எதுவும் பார்க்கல. ஃபஸ்ட்டு போட்டு உப்பு தான் இருந்தேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. செம்மையா இருக்கு. நீங்க பண்றது டேஸ்ட்டாக எல்லாமே இருந்துச்சு. ரொம்ப நீ ஊட்டினதால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கா? சரி. என்ன சொல்லுவாங்க? ஹோட்டல் டேஸ்ட் அப்படியே வரும். நான் பண்ணுறதெல்லாம் மேக்ஸிமம் ஹோட்டல் மாதிரி தான் செய்வேன். ஏன்னா ஹோட்டல் ஃபுட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரி, பாய் சொல்லு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்க சொல்லு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. நான் செஞ்சாதான் நான் வந்து சொல்ல முடியும். நீங்க செஞ்சது. வெல்கம் டு சுரேஷ் பாபு சமையல். பாய் பாய். வேலை பாரு. எனி டைம் பிஸியாக இருப்பாங்க. நான் சொன்னேன் இல்லையா, இப்போ சிக்கன் முழுங்க மாட்டான். ஸோ துப்பிவிடுவேன். மேக்ஸிமம் சிக்கனை துப்பி தான் பழகும். முழுங்க முடியாது. குழந்தை தான் இந்த ஈரல் பீஸ் எல்லாம் முழுங்கிடுவேன். இதெல்லாம் முழுங்க முடியாது. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ஆல் தி பெஸ்ட். பாய். தேங்க்யூ.